ஏய் எந்திர்றா எந்திர்றா, பேக்லேருந்து எந்திர்றா, என் சாப்பாடு பேக்குடா, ஏறி ஜம்பமாக உட்காந்துட்டுக்கிற, எந்திர்றா. ஏய் எந்திர்றா, உங்கள் ஒன்றா படுறா, கீழே நிற்கிறான் படுறா. ஆ இப்போ தானே கருவாடு சாப்பிட்டீங்க. ம் எந்திர்றா டேய், எந்திர்றா, எந்திரே, குளிர்தா உனக்கு? ஆ சாப்பாடு பேக்கில் தான் உட்காந்துருப்பீங்களோ? ஆ அண்ணனும் தம்பியும் வீட்டை விட்டே போக மாட்டேறீங்க. ஆ சாப்பிட்டீங்கண்ணா ஆமாங்கிறான் பாரு அவன். ஏய் எந்திரா மடையா, எந்திரா, சொன்ன பேச்சே கேட்கறதில்ல, எந்திரி. இதோ இதோ உட்காந்துட்டு என்ன தியானமாக பண்ணுற?